Hi everyone, let's begin. நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோஸ் பார்க்குறோம். இதுக்கு அப்புறம் நம்ம ப்ராப்பரா டெய்லி வீடியோஸ் பார்த்துடுவோம். நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினா cbse 10th standard pair of linear equation in two variablesல போர்ட் ப்ராப்ளம் பார்க்க போறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் क्वेश्चंस. இது நிறைய டைம் ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம். சோ இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம upstream அப்படினா என்ன, downstream அப்படினா என்னன்னு தெரிஞ்சிக்கலாம். upstream அப்படினா என்ன அப்படினா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம என்ன பண்ணிருப்போம், இந்த பீச்லலாம் நம்ம நினைட்டு என்ன அப்படின்னா சப்போஸ் நம்மளோட ஸ்லீப்பர் எல்லாம் தூக்கி போட்டு பார்த்துருப்போம், இல்லை வேற ஏதாவது ஒரு பேப்பர் ஏதாவது ஒரு பால் எடுத்து தூக்கி போடுவோம். பட் நமக்கு என்ன அப்படின்னா பால் வந்து நம்ம தூக்கி போட திருப்பி நமக்கு என்ன அப்படின்னா திருப்பி வந்து நமக்கு அந்த கரைக்கே வரும். அதாவது என்ன அப்படின்னா நம்ம அது அதாவது அந்த வேவ்ஸ் வருது இல்லை, அது நமக்கு என்ன அப்படின்னா பாலை கொண்டு வந்து கொடுத்துரும். இதான் என்ன அப்படின்னா ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அப்ஸ்ட்ரீம் அப்படின்னா என்ன அப்படின்னா இப்போ போட்லாம் போகுதுன்னு வச்சிங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ போட் வந்து என்னன்னா ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து இங்கேருந்து நினைக்கிறேன்னா போயிட்டு இருக்கு, கடலுக்குள்ள போகுது. அப்படி போறப்ப நமக்கு என்ன அப்படின்னா போட் என்னதான் 50 கிலோமீட்டர் போனாலும் அட்லீஸ்ட் என்னன்னா ஒரு 3 கிலோமீட்டர் அல்லது ஒரு 5 கிலோமீட்டர் என்ன நமக்கு வந்து என்னன்னா ஆப்போசிட்ல அந்த வேவ்ஸ் வர ஸ்பீட் இருக்குல்ல, அது வந்து ஒரு 5 கிலோமீட்டர்னு வச்சிங்களேன். அப்ப அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஆப்போசிட்ல வர்றதால கண்டிப்பா போட்டோட ஸ்பீடு நமக்கு என்ன அப்படின்னா கம்மி பண்ணும். அதாவது 50 கிலோமீட்டர் ஸ்பீட்ல அதாவது இந்த ஸ்பீட்ல போட் போறது என்ன ஆகும் நமக்கு வந்து என்னன்னா ஒரு 5 கிலோமீட்டர் அதை வந்து ஒரு நமக்கு வந்து 45 கிலோமீட்டர்ல தான் போட் வந்து போகும். இதுவே நம்ம அங்கேருந்து வர்றப்ப என்ன அப்படின்னா போட் அதே 50 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்தாலும் நமக்கு என்னன்னா அந்த ஸ்ட்ரீம் பின்னாடி வந்துட்டு இருக்கல அந்த வேவ்ஸ், அந்த ஸ்ட்ரீம் நமக்கு என்னன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும். அப்ப வர்ற ஸ்பீட் நமக்கு என்னன்னா இன்னும் வேகமா வந்து சேர முடியும். அதாவது என்னன்னா 55 கிலோமீட்டர்ல வந்து சேர முடியும். இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா போட்டோட ஸ்பீடையும் அந்த ஸ்ட்ரீமையும் கம்பேர் பண்றத பாத்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ போட்டோட ஸ்பீடு வந்து ஒரு 40 கிலோமீட்டர், ஒரு பெரிய புயல் வருது, இப்போ சுனாமிலாம் வந்துச்சு இல்லை, அப்போ வந்து எனக்கு என்ன அப்படின்னா அந்த ஸ்ட்ரீம் அந்த வேவ்ஸ் வந்து நமக்கு என்ன ஒரு 100 கிலோமீட்டர்ல வருது. அப்போ நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னா ஆப்போசிட்ல அதாவது கடலுக்குள்ள போனாலும் நமக்கு என்ன அந்த ஸ்பீட் வந்து நம்மளால அடிச்சுட்டு வந்து நம்ம கொண்டு போய் கடல்ல இருக்கிறதுல வேகமா தள்ளி விட்டுரும். அப்ப நம்ம போட்ல போகணும் அப்படின்னா என்ன அப்படின்னா அதை விட கண்டிப்பா போட்டோட ஸ்பீட் நமக்கு என்னவா இருக்கணும்னா அதிகமா இருக்கணும். சோ இப்போ இதுல நம்ம கடலுக்குள்ள போறோம்ல அதை என்ன சொல்லுவாங்கன்னா அப்ஸ்ட்ரீம். சோ இந்த சீல நம்ம உள்ள போறது இருக்குல்ல, இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அப்ஸ்ட்ரீம் உள்ள போறோம். அப்ப இதுல இந்த போட்டோட ஸ்பீட நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா அதாவது ஸ்பீட் ஆஃப் த போட் நம்ம வந்து x கிலோமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சைக்கிள் ரைட் பண்றது என்ன சொல்லுவாங்க ரைடிங், சைக்கிள் ஓட்டுறதுனா ரைடிங் சொல்லுவாங்க, பைக் என்ன ரைடிங் சொல்லுவாங்க. அதே மாதிரி என்னன்னா இந்த போட்ல அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ரோயிங் ROWING. ஸோ அப்போ வந்து எனக்கு என்னன்னா அந்த ஒரு ஸ்பீடு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நான் வந்து x கிலோமீட்டர்னு எடுத்துக்கிறேன். இப்போ ஆப்போசிட்ல அந்த ஸ்ட்ரீம் வருது இல்லை ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல, அது வந்து நமக்கு என்ன அப்படின்னா போட்டோட ஸ்பீடு x கிலோமீட்டர்னா அந்த ஸ்ட்ரீம் வந்து நம்ம y கிலோமீட்டர்னு எடுத்துக்கலாம். இப்போ போறது என்ன சொல்லுவாங்கன்னா அப்ஸ்ட்ரீம். ஸோ அப்ஸ்ட்ரீம் நமக்கு என்ன அப்படின்னா x minus y. ஏன் x minus y அப்படின்னா போட்டோட ஸ்பீடு எனக்கு என்ன பண்ணுது அப்படின்னா அந்த ஸ்ட்ரீம் வந்து கம்மி பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா 50 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போனா 5 கிலோமீட்டர் ஸ்ட்ரீம் அப்படின்னா எனக்கு என்னன்னா 50 minus 5 45 கிலோமீட்டர் தான் அப்ஸ்ட்ரீமோட ஸ்பீடு. ஸோ அப்போ அப்ஸ்ட்ரீம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா மைனஸ் பண்ணுவோம். வெரி இம்பார்ட்டன்ட். செகண்ட் ஒன் இஸ் டவுன்ஸ்ட்ரீம். அதாவது என்னன்னா ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் போயிட்டு அப்புறம் திருப்பி நம்ம அங்கே இருந்து வெளியில கரைக்கு வரும். அப்போ என்ன அப்படின்னா நம்ம டவுன்வர்ட்ஸ் இப்படி வரும். இதை என்ன சொல்லுவாங்கன்னா டவுன்ஸ்ட்ரீம். அப்ஸ்ட்ரீம்னா x minus y. ஸோ டவுன்ஸ்ட்ரீம் அப்படின்னா இன் டவுன்ஸ்ட்ரீம் ஸ்பீட் ஆஃப் த போட் அதை வந்து சேம் ஸ்பீட் தான் எடுத்துக்கிறோம், எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லை, ஒரு கான்ஸ்டன்ட் யூனிஃபார்ம் ஸ்பீடாக எடுத்துக்கிறோம். பட் ஆனால் பாசிபிள் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு மோட்டார் பைக்னு வச்சுக்கலாம், ஒரு மோட்டார் பைக் இருக்கு, அதோட ஸ்பீடு வந்து என்னன்னா 60 கிலோமீட்டர் பெர் ஹவர் அப்படின்னா என்னன்னா நம்ம எடுத்த உடனே பைக்கை வந்து 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட முடியாது. என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் கீர் போகிறப்ப ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் இது மாதிரி என்னன்னா போயிட்டு இருக்கும். பட் எப்படி வந்து அந்த 6 கிலோமீட்டர் பெர் ஹவர் அப்படின்னா என்னன்னா 1 ஹவர்ல நம்ம 60 கிலோமீட்டர் ரீச் பண்ணிருப்போம். அதுதான் என்னன்னா 1 ஹவருக்கு 60 கிலோமீட்டர் சொல்லுவாங்க. அப்ப எனக்கு என்ன அப்படின்னா ஸ்டார்டிங்ல நமக்கு 10 20 30 போறதால பர்டிகுலர் டைம் நமக்கு பைக் என்ன அப்படின்னா ஒரு 70 கிலோமீட்டர் ஸ்பீட்லயும் போகும். பட் ஆனா என்னன்னா 1 ஹவர்ல எவ்வளவு டிஸ்டன்ஸ் கவர் பண்ணிருப்போம் அப்படின்னா 60 கிலோமீட்டர். ஸோ அதனால நம்ம கான்ஸ்டன்டா ஸ்பீடு என்ன எடுத்துப்பாங்கன்னா யூனிஃபார்ம் ஸ்பீடு, கான்ஸ்டன்ட் ஸ்பீட், அதாவது மேத்தமெட்டிக்கலா ப்ராப்ளம் சால்வ் பண்ணணுங்கிறதுக்காக அப்படி எடுத்திருப்பாங்க. ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா என்ன அப்படின்னா ஸ்டார்டிங் பண்ண அப்புறம் இந்த கியர்லாம் மாற்றி ஒரு 4th கியர்ல வண்டி போறப்ப என்னன்னா அங்கேயே நம்மளால ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்பீடை மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அதனால கான்ஸ்டன்ட் ஸ்பீட்னா தட் இஸ் பாசிபிள் கான்ஸ்டன்ட் ஸ்பீட். ஓகே, ஸோ இங்க நமக்கு என்ன அப்படின்னா போட் வந்து டவுன்ஸ்ட்ரீம் வர்றப்ப என்னன்னா சேம் ஸ்பீடு இருக்கு. அப்ப ஸ்பீடு என்ன x கிலோமீட்டர்
plus y. ஏன்னா ஸ்ட்ரீம் எனக்கு என்ன அப்படின்னா இன்னும் கொஞ்சம் போட்டை வந்து ஸ்பீடா கொண்டு வரும். இதான் என்னன்னா டவுன்ஸ்ட்ரீம். டவுன்ஸ்ட்ரீம்னா இங்க x minus y வந்து அப்ஸ்ட்ரீம், டவுன்ஸ்ட்ரீம்னா x plus y. இதை நம்ம எங்க ஃபீல் பண்ணிருப்போம் அப்படின்னா இப்போ ஒரு பிரிட்ஜ்ல வந்து சைக்கிள்ல போறோம்னு வச்சுக்கோங்க, மேல ரொம்ப மேடா இருக்கு, போறப்ப நமக்கு என்னன்னா எவ்வளவுதான் பெடல் பண்ணா நம்மளால ஏன்னா சைக்கிள் கொஞ்சம் ஸ்லோவா தான் போகும். அதே டைம் நமக்கு என்ன அப்படின்னா இறங்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா வேகமா இறங்கலாம். சோ இது மாதிரியான என்ன அப்படின்னா அப்ஸ்ட்ரீம் டவுன்ஸ்ட்ரீம் என்னன்னு பார்த்திருக்கோம். இப்போ இந்த क्वेश्चन ரொம்ப இம்பார்ட்டன்ட் क्वेश्चन. இந்த क्वेश्चन அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ரித்து இவ என்ன பண்றா அப்படின்னா போட்ல போயிட்டு இருக்கா. சோ ரித்து கேன் row downstream 20 km in 2 hours. கம்ப்ளீட் பண்ணல, சென்டென்ஸ் கம்ப்ளீட் பண்ணல, அது என்ன அடுத்து போயிட்டே இருக்கு பாருங்களே. சோ ரித்து கேன் downstream 20 km in 2 hours and upstream 4 km in 2 hours. இதல பாருங்க ஃபர்ஸ்ட் என்ன அப்படினா ரித்து can row downstream 20 km in 2 hours and second one வந்து upstream 4 km in 2 hours. அதாவது என்ன அப்படினா போறது வந்து இவங்களுக்கு பாத்தீங்க அப்படினா 4 km போகிறதுக்கு எவ்வளவு டைம் ஆயிருக்கு அப்படினா 2 hours ஆயிருக்கு. பட் ஆனா இங்க இருந்து வர்றப்ப என்னன்னா 20 km என்ன அப்படினா 2 hoursல வந்துட்டாங்க, ரொம்ப ஸ்பீடா வந்துட்டாங்க. சோ இப்போ நம்ம என்ன பண்ணனும் அப்படினா இத பாருங்க find the speed of rowing அப்படினா என்ன அப்படினா போட்ல அந்த போட்டோட ரோயிங் பண்றப்ப ஸ்பீட் என்னன்னு கேக்குறாங்க. அடுத்து பாத்தீங்க அப்படினா ஸ்பீட் ஆஃப் தி கரண்ட், அந்த ஸ்ட்ரீம் இல்ல அதான ஸ்பீட் ஆஃப் தி கரண்ட் இத கேக்குறாங்க. சோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படினா இதுல என்ன வரும்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ரித்து கேன் ரோ, நமக்கு வந்து சயின்ஸ்ல ஒரு ஃபார்முலா பார்த்திருப்போம். என்ன ஃபார்முலானா டைம் is equal to distance by speed. சோ இதுல நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க, டவுன் ஸ்ட்ரீம் எவ்வளவு அப்படினா 2 ஹவர்ஸ்ல வந்துருது. சோ டவுன் ஸ்ட்ரீம் அப்ப வந்து அந்த டைம் வந்து நம்ம வந்து டவுன் ஸ்ட்ரீம் வந்து கேபிட்டல் T ன்னு எடுத்துக்கலாம். ஓகே, சோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம டவுன் ஸ்ட்ரீம் வந்து அப்படியே கேபிட்டல் T, அப் ஸ்ட்ரீம் என்னன்னா ஸ்மால் t ன்னு எடுத்துக்கலாம். சோ டைம் is equal to ஃபார்முலா என்னன்னா distance by speed. நமக்கு எவ்வளவு டைம் ஆயிருக்கு அப்படினா 2 hours ஆயிருக்கு. சோ 2 hours is equal to distance. டவுன்ஸ்ட்ரீம்ல எவ்வளவு டிஸ்டன்ஸ் கவர் பண்றோம் அப்படினா 20 km by speed. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ டவுன்ஸ்ட்ரீம் அப்படினா நம்ம ஸ்பீட் என்ன பார்த்திருக்கோம் அப்படினா x + y. சோ 20 by x + y. சோ நம்ம இத சிம்பிளிஃபை பண்ணலாம். சிம்பிளிஃபை பண்றப்ப என்ன கிடைக்கும் அப்படினா 2 into x plus y equal to 20. So 2 ones are 2, 2 tens are 20. So x plus y equal to 10. This is equation number 1. So நம்ம என்ன சாப்டர் பார்த்திருக்கோம்னா pair of linear equation in two variables. கண்டிப்பா நமக்கு 2 variables இருக்கும். ஓகே, அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படினா என்ன அப்படினா செகண்ட் ஒன், செகண்ட் இன்ஃபர்மேஷன் என்ன கொடுத்திருக்காங்கன்னா upstream 4 km in 2 hours. சோ அது நம்ம upstream என்னன்னா small t ன்னு எடுத்துக்கோம். small t is equal to distance by speed. சும்மா அந்த டிஃபரன்ஸ்க்காக நம்ம ஸ்மால் லெட்டர்ல எடுத்துக்கலாம். அப்படி இல்லனா t1 t2 ன்னு எடுத்துக்கலாம். ஓகே, சோ இத பாருங்க t is equal to எவ்வளவு டைம் இங்க நமக்கு என்ன அப்படினா upstream நமக்கு என்ன அப்படினா 2 hours தான். சோ 2 hours 2 is equal time is equal distance. இங்க வந்து நமக்கு distance எவ்வளவு அப்படினா 4 km by speed. Upstream அப்படினா நம்ம என்ன யூஸ் பண்ணோம் அப்படினா x minus y. So x minus y. Even we have to simplify the same equation, the same method. So 2 into x minus y equal to 4. So 2 ones are 2, 2 twos are 4. Therefore x minus y equal to 2. This is equation number 2. சோ நம்ம இப்ப நமக்கு ரெண்டு ஈக்குவேஷன் கிடைச்சிருக்கு. சோ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன், செகண்ட் ஈக்குவேஷன், இது ரெண்டையும் நம்ம நார்மல் மெத்தட்ல நம்ம பார்த்திருக்கோம். சப்ஸ்டிட்யூஷன் மெத்தட், எலிமினேஷன் மெத்தட்லாம் பார்த்திருக்கோம். அதல சால்வ் பண்ணா x y ஓட வேல்யூ கிடைக்கும். ஓகே, சோ ஃபர்ஸ்ட் பாருங்க அதுல x plus y equal to 10. Second one is x minus y is equal to 2. So equation number 1, equation number 2. So this is equation number 1, this is equation number 2. So ரெண்டையும் ஆட் பண்றப்ப என்ன அப்படினா என்ன ஆட் பண்ணிக்கலாம். So because y and y will be cancelled, x plus x, 2x equal to 12, x is equal to 12 by 2, then the value of x is equal to 6 km per hour. Next, if the value of x is equal to 6, so நம்ம என்ன அப்படினா ரெண்டு ஈக்குவேஷன்ல இது
சிம்பிளா இருக்கு, அதை சப்ஸ்டிட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் if you take first equation x plus y is equal to 10, first equation ல x ஓட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணலாம். so 6 plus y is equal to 10, y is equal to 10 minus 6, then the value of y is equal to 4 km per hour. so இதுல x அப்படினா என்ன அப்படினா speed of rowing, அதாவது அந்த போட் நம்ம ஓடிட்டு போறோம்ல அதுதான் என்ன அப்படினா speed of rowing, அதோட ஸ்பீட் அதான் என்ன x. क्वेश्चनல நம்ம எப்படி அஸ்யூம் பண்ணிக்கலாம், let x be the speed of rowing. second y என்னன்னா let y be the speed of current. so அப்ப இங்க நமக்கு என்ன அப்படினா x ஓட வேல்யூ என்ன, அது speed of rowing என்ன அப்படினா x is equal to 6 km per hour and speed of current y is equal to 4 km per hour. டவுட் வேண்டாம். சப்போஸ் இதுல பாத்தீங்க அப்படினா அதாவது ஸ்பீட் ஆஃப் ரோயிங் கம்மியா இருந்து, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பீட் ஆஃப் ரோயிங் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு 3 km இருந்து ஸ்பீட் ஆஃப் கரண்ட் வந்து 4 km இருந்தா நம்ம என்ன அப்படினா என்னதான் ஸ்பீடா நம்ம ரோயிங் போனாலும் நமக்கு என்ன ஆகும் அப்படினா நமக்கு திருப்பி வந்து நமக்கு என்ன ஆகும் அப்படினா கொண்டு வந்து நம்ம போட்டை வந்து கரையை கொண்டு வந்து விட்டுரும். சோ அப்ப இதுல நமக்கு பாத்தீங்க அப்படினா x அப்படினா என்னன்னா ஸ்பீட் ஆஃப் ரோயிங், அந்த போட் நம்ம அந்த துடுப்புலாம் போறன்னு சொல்லுவாங்கல்ல அதோட ஸ்பீட் நமக்கு என்னன்னா 6 km per hour, y என்ன அப்படினா 4 km per hour. நெக்ஸ்ட் இதே மாடல்ல பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் क्वेश्चन இருக்கும், அது வந்து கொஞ்சம் டிஃபரண்டா இருக்கும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் क्वेश्चन, அதுவும் போர்டு நிறைய ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. சோ இந்த क्वेश्चन பாத்தீங்கன்னா புக்ல எக்ஸாம்பிள் 19 ரொம்ப இம்பார்ட்டன்ட் क्वेश्चंस. இதுல ஃபர்ஸ்ட் அதே மாதிரி क्वेश्चन அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அந்த क्वेश्चनக்கு இதுக்கு ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு. போன क्वेश्चन என்ன அப்படினா அப்ஸ்ட்ரீம் அப்படினு கொடுத்து ஒரு டைம் கொடுத்துட்டாங்க, டவுன்ஸ்ட்ரீம்னு கொடுத்து ஒரு டைம் கொடுத்திருக்காங்க. பட் இந்த क्वेश्चनல என்ன அப்படினா பாருங்களே, a boat goes 30 km upstream and 44 km downstream in 10 hours. so போன क्वेश्चन என்ன அப்படினா அப்ஸ்ட்ரீம்னு கொடுத்து ஒரு டைம் கொடுத்திருக்காங்க and downstream கொடுத்து ஒரு டைம் கொடுத்திருக்காங்க. பட் இங்க என்னன்னா upstream downstream ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரு டைம் கொடுத்திருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படினா ஃபர்ஸ்ட் பாருங்க, அதாவது t1 plus t2 equal to 10 hours இப்படி எடுத்துக்கிறோம். இதுல t1 அப்படினா என்ன அப்படினா upstreamக்கு ஆகுற டைம், t2 அப்படினா என்னன்னா downstreamக்கு வர டைம், ரெண்டு டைமையும் ஆட் பண்ணா நமக்கு கிடைக்கிறது என்ன அப்படினா 10 hours. சோ இதுல போன क्वेश्चन பார்த்த மாதிரியே ஃபார் எக்ஸாம்பிள் t1 அப்படினா நம்ம என்ன அப்படினா upstream எடுத்துக்கணும். இங்க என்ன கொடுத்திருக்காங்க ஃபர்ஸ்ட் upstream. சோ t1 என்ன அப்படினா upstreamக்காக ஆகுற டைம். சோ ஃபார்முலா என்னன்னா time is equal to distance by speed. சோ இதுல பாருங்க, இதுலயே நம்ம என்ன பண்றோம் அப்படினா அந்த stream, போன क्वेश्चन என்னன்னா speed of the current, இங்க என்ன போர்ட்ல கொடுத்திருக்காங்கன்னா speed of the stream. சோ speed of the stream அப்படினா என்ன அப்படினா அந்த waves, அதுதான் ஓகே, அதுக்கான ஸ்பீட். அடுத்து ஸ்பீட் ஆஃப் த போட் அப்படினா என்னன்னா போட்டோட ஸ்பீட், போன क्वेश्चन பார்த்தோம்ல ஸ்பீட் ஆஃப் ரோயிங் அந்த மாடல்ல. சோ இதுல x நம்ம என்ன எடுக்கறோம் அப்படினா ஸ்பீட் ஆஃப் த போட் and y is speed of the stream, அதாவது ஸ்ட்ரீம் எடுத்துக்கிறோம். சோ upstream அப்படினா என்ன நமக்கு வரும் பாருங்க. So first one, upstreamல distance நமக்கு எவ்வளவுனா 30 km. so 30 km distance by speed. upstream means இங்க என்ன எழுதிருக்கோம் பாருங்க, upstream நம்ம இந்த இடத்துல x minus y வரும், கீழ போட்டுருக்கோம் பாருங்க. so distance by speed x minus y plus downstream எத்தனை கிலோமீட்டர்னா 44 km. இது எப்படி பாசிபிள் அப்படினா என்ன அப்படினா, அதாவது நம்ம இப்போ வந்து பாருங்க x minus, இப்போ வந்து ஒருவேளை நம்ம போட்டோட ஸ்பீட் என்னன்னா ஒரு 50 km ஸ்பீட்ல போகலாம். ஆனா என்னன்னா நம்மளால ஃபார் எக்ஸாம்பிள் போட்டோட ஸ்பீட் வந்து 50 km per hour இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனா நம்ம வந்து 1 hourல 50 km ஸ்பீடு போக முடியாது. ஏன்னா ரீசன் என்ன, நமக்கு ஸ்ட்ரீம் இருக்குல்ல. அப்ப என்னன்னா ஒரு 45 km போச்சுன்னு வச்சுக்கலாம், ஒரு நமக்கு என்ன அப்படின்னா ஒரு 5 km பின்னாடி அதோட ஸ்பீடை வந்து கம்மி பண்ணியிருக்கும். ஸோ அதனால என்ன அப்படின்னா இங்க பாத்தீங்க அப்படின்னா 30 km upstream. சோ அதனால 30 km போயிட்டு 45 km வெளியில வந்திருக்குமே, அப்படி கிடையாது. இதுல நமக்கு என்ன அப்படின்னா ரெண்டு மெத்தட் இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னன்னா போயிட்டு திருப்பி கொஞ்சம் தூரம் வந்து திருப்பி போயிட்டு வரும்ல, அது மாதிரி சொல்றாங்க அவங்க. அப்படி இல்ல அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த ஸ்பீடை வந்து ஒருவேளை அவங்க என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா
கடல்ல இருந்து ஒரு 20 கிலோமீட்டருக்கு அப்புறம் தான் கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், 20 கிலோமீட்டர்ல அங்கே பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு 30 கிலோமீட்டர் அப்ஸ்ட்ரீம். அப்புறம் என்னன்னா ஒரு 44 கிலோமீட்டர் பாசிபிள், அங்கே பாசிபிள். ஓகே, ஸோ இதில் பாருங்க, ஸோ செகண்ட் இன்ஃபர்மேஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 44 கிலோமீட்டர் டவுன் ஸ்ட்ரீம். அப்போ இங்க என்ன அப்படின்னா டிஸ்டன்ஸ் வந்து 44 கிலோமீட்டர் பை டவுன் ஸ்ட்ரீம் அப்படின்னா என்னன்னா x plus y. ஸோ அப்போ இங்க என்ன கிடைக்கும்னா x plus y ஈக்குவல் டு டோட்டல் டைம் நமக்கு என்னன்னா 10 hours. ஸோ நான் ஏற்கனவே இந்த ஈக்குவேஷன் சிம்பிளிஃபை பண்ண சொல்லி கொடுத்துருக்கேன். எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னா this one எப்படி எடுத்து எழுதிக்கலாம்னா 30 into 1 by x minus y plus 44 into 1 by x plus y equal to 10. நம்ம எப்படி அஸ்யூம் பண்ணிக்கலாம்னா 1 by x minus y, we can assume that 1 by x minus y is equal to a and 1 by x plus y is equal to b ன்னு அஸ்யூம் பண்ணிக்கலாம். So we will get 30 times a, 30 this value a plus 44b equal to 10. common term ல divide பண்ண முடியும்னு பார்த்தா here we can divide by 2 table. So 15a plus 22b equal to 5. This is equation number 1. So second என்ன information கொடுத்திருக்காங்க அப்படினா second oneல இதல பாருங்க in 13 hours it can go 40 km upstream. So அப்ப இது வந்து அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம T3 plus T4 ன்னு எடுத்துக்கலாம். that is equal total எவ்வளவு டைம் ஆகுதுன்னா 13 hours. T3 அப்படினா என்ன அப்படினா இங்க பாருங்க upstream எவ்வளவுனா 40 km. so அப்ப distance வந்து 40 km by upstream னா x minus y plus downstream இங்க என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க downstream நமக்கு என்ன 55 km. 55 by x plus y is equal to, so இங்க நமக்கு என்ன அப்படினா totally 13 hours, so 13. so இதே மாடலை கன்சிடர் பண்ணோம்னா 1 by x minus y ஏவா. so in this time 40 into 1 by x minus y அப்ப என்ன கிடைக்கும்னா 40a plus 55b equal to 13. this is equation number 2. so நம்ம என்ன கிடைச்சிருக்கு பாருங்க, இதுல equation 1 2 கிடைச்சிருக்கு. இதுக்கு அப்புறம் என்னன்னா நம்ம ஏற்கனவே நிறைய क्वेश्चंस பார்த்திருக்கோம். so elimination method அப்படி இல்லனா substitution மெத்தட்ல என்ன பண்ணலாம்னா ரெண்டையும் சால்வ் பண்ணலாம். சால்வ் பண்றப்ப நமக்கு a ஓட வேல்யூ b ஓட வேல்யூ செப்பரேட்டா கிடைக்கும். இதுல பாத்தீங்க அப்படினா இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் சால்வ் பண்ணோம்னா a ஓட வேல்யூ என்ன கிடைக்கும்னா 1 by 5 and b ஓட வேல்யூ என்ன கிடைக்கும்னா 1 by 11. பட் நம்ம क्वेश्चनல நம்ம என்னன்னா let ன்னு கன்சிடர் பண்ணிருக்கோம். அப்ப a அப்படினா என்ன அப்படினா the value of a is 1 by x minus y equal to 1 by 5. b ஓட வேல்யூ என்னன்னா 1 by x plus y is equal to 1 by 11. சோ இங்க பாருங்க நியூமரேட்டர் வந்து 1 1, அதனால என்னன்னா ஈக்குவேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லனா கிராஸ் மல்டிப்ளை கூட பண்ணிக்கலாம். however we'll get the answer. first equation x minus y is equal to 5. this is equation 3. இத கம்பேர் பண்றப்ப என்ன வரும்னா x plus y is equal to 11. this is equation number 4. கம்பேர் பண்றப்ப டவுட் பண்ணா சப்போஸ் இங்க 2 இருந்ததுனா நம்மளால கம்பேர் பண்ண முடியாது. இங்க 1 இருக்கிறதால என்னன்னா நியூமரேட்டர் ஈக்குவல், சோ டினாமினேட்டர் ஈக்குவலா இருக்கும். பட் சப்போஸ் அப்படி வேற டேர்ம் வந்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். சோ இங்க பாருங்க திருப்பி நம்ம என்ன பண்ணிட்டோம்னா x ஓட வேல்யூ y ஓட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். செப்பரேட்டா அதாவது x y என்னன்னா ஈக்குவேஷன் மாத்தி இருக்கும். இதுக்கு அப்புறம் இந்த ரெண்டு ஈக்குவேஷன் நம்ம சால்வ் பண்ண வேண்டியதான். சால்வ் பண்ணோம்னா அதுல என்ன கிடைக்கும் அப்படினா இதே எலிமினேஷன்ல போறப்ப என்ன ஆகும்னா y கேன்சல் ஆயிடும், 2x 16 வரும். x ஓட வேல்யூ என்னன்னா 8 km per hour and y ஓட வேல்யூ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படினா அதுல 3 km per hour. சோ இங்க பாருங்க x அப்படினா என்ன, ஸ்பீட் ஆஃப் தி போட். சோ போட்டோட ஸ்பீட் என்னன்னா 8 km, ஸ்பீட் ஆஃப் தி ஸ்ட்ரீம் அது நமக்கு என்ன அப்படினா 3 km. சோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் क्वेश्चंस. நம்ம அடுத்த வீடியோல என்ன அப்படினா இந்த மாடல்ல உள்ள இன்னும் சில போர்ட் எக்ஸாம் பார்க்கலாம், போர்ட் எக்ஸாம் क्वेश्चंस பார்க்கலாம். ஓகே, thank you for watching the videos.